பார்த்தீங்கன்னா பாய் வீட்டுக்கு வந்திருக்கோம். அதாவது பாய் என்ன பண்ண போகிறான்னு பார்த்தீங்கன்னா பிரெட் அல்வாவும் ப்ளஸ் வந்து சிக்கன் பிரியாணி செய்ய போகிறாரு. அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் மற்றும் அதோட அளவுலாம் நம்ம கேட்போம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். வாங்க. நான் வந்து பிரெட் அல்வா செய்ய போகிறேன். பிரெட் அல்வா வந்து சிம்பிளாக ஒரு ப்ரெட்டு வச்சு செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன ஜாமான் தேவையோ நான் காட்டுறேன். நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. அது பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் சூப்பராக செய்யலாம். சிம்பிளாக செய்கிறது மாதிரி நான் காட்டுறேன். நான் வாங்க போகலாம். பிரியாணிக்கு கம்பல்சரி பிரியாணிக்கு போடுவாங்க. அது ஸ்வீட்டு மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் எல்லாமே இப்போ பிரெட் அல்வா நிறைய எல்லா ஃபங்க்ஷன்லேயும் இப்போ பிரெட் அல்வா தான் இப்போது விரும்பி சாப்பிட்றாங்க எல்லாமே. அதனால் நம்ம இப்போ வந்து வீட்டுங்களில் லேடிஸ் செய்கிற மாதிரி செய்கிறதுக்கு ஃப்ரீயாக, அதாவது ஒரு சுலபமாக செய்கிற மாதிரி நாங்கள் வந்து செஞ்சு காட்டுவோம். இப்போ வாங்க போகலாம். இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. வாங்க என்னென்னு பார்க்கலாம். முதல்ல 1 லிட்டர் ஆயில் எடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் ப்ரெட்டு இருக்குது பொரிக்கிறதுக்கு. 1 கிலோ சர்க்கரை, ஒரு ப்ரெட்டுக்கு 1 கிலோ சர்க்கரை போட்டால் போதும். இது வந்து ஸ்வீட் ப்ரெட்டு. சால்ட்டு ப்ரெட்டுக்கு வந்து 1.25 கிலோ சர்க்கரை போடணும். அது போட்டால் கரெக்டாக இருக்கும் சர்க்கரை. இது கோவா, இது கோவா கம்பல்சரி போட்டதாகணும். நல்லா அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். பால் வந்து ஒரு பெரிய ஃபேமிலி ப்ரெட்டுக்கு வந்து பால் 1.5 லிட்டர் போடணும். 1.5 லிட்டர் போட்டிங்கன்னா நீங்கள் தண்ணியே சேர்க்க தேவையில்லை. அது வந்து முந்திரி, திராட்சை, வெள்ளரி விதை எல்லாம் இருக்குது. இப்போ நம்ம வந்து எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு காட்டுவோம், பார்த்துங்க. அதோட ஒரு பாக்கெட் ப்ரெட்டு நீங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி தான் நான் வந்து இப்போது செஞ்சு காட்டுறேன், பார்த்துங்க. கோவா வந்து 300 கிராம் கோவா, 1.5 லிட்டர் பால், 1 கிலோ சர்க்கரை, 1 லிட்டர் ஆயில், 50 முந்திரி, 50 திராட்சை, 50 வெள்ளரி விதை. அது எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் செஞ்சு காட்டுறேன், பாருங்கள். இப்போ முதல்ல வந்து பாருங்கள், ப்ரெட் அல்வாவுக்கு முதல்ல கடாய் வச்சு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. 1 லிட்டர் ஆயில் ஆச்சு. இப்போ 1 லிட்டர் ஆயில் ஊற்றணும், பார்த்துங்க. இது நீங்கள் வந்து ஈஸியாக செய்யலாம். வீட்டுங்களில் செஞ்சால் நாங்கள் செய்கிற மாதிரி டேஸ்ட் வர மாட்டேன் தான். நீங்கள் பாருங்கள், இதே மாதிரி பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன். இது ஒரு 2-7 செகண்டில் சூடாகிடும். சின்ன கடாய், 1 லிட்டர் ஆயில் இல்லையா, பிரியாணி ஆகலாம் தேக்கா. எண்ணெய் சூடாச்சு. இப்போ வந்து ஒரு 2 ப்ரெட்டாக போட்டு 3 போட்டு பொரிச்சி எடுத்துக்கலாம். பொரிக்கும் போது பொன்னிறமாக வரணும் நல்லா. ஓகேவா, பார்த்துங்க. இந்த பொன்னிறமாக போட்டு இது மாதிரி பொரித்து எடுத்து வடித்து வச்சுக்கணும். பாருங்கள், இப்போ ப்ரெட்டு பொரித்து எடுத்தாச்சு. இப்போ நீங்கள் வந்து சிம்பிளாக நல்லா செய்யலாம். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். ஆயில் இறக்கிடலாம். வந்து 1.5 லிட்டர் பால், 1.5 லிட்டர் பால் போடுறோம். 1.5 லிட்டர் பால் போட்டிங்கன்னா வேறு எதுவும் நீங்கள் வந்து எதையுமே சேர்க்க தேவையில்லை. லிட்டர் பால், 1 கிலோ சுகர் பார்த்துங்க. அதே நீங்கள் வந்து வீட்டில் சின்ன ப்ரெட்டு செய்கிற மாதிரி இருந்தால் எல்லாத்தையும் பாதி ஆக்கிடலாம். இப்போ வந்து கோவா, சர்க்கரை இனிப்பு இல்லாத கோவா போட்டாச்சு. இந்த கேசரி போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் லுக்காக இருக்கும். ஒரு சிட்டிகை பாருங்க, சும்மா கொஞ்சம் அவ்வளோதான் போட்டிங்கன்னா நல்லா ஒரு கலராக இருக்கும். நீங்கள் ஓகே. வந்து பாருங்கள், திராட்சை, பாதம், வெள்ளரி விதை இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை போட்டாச்சு. இது வந்து சிம்பிளாக வீட்டில் யாருன்னா கெஸ்ட்டு வந்தாங்கன்னா உடனே அழகாக உடனே செஞ்சு நீங்கள் உடனே சாப்பிடலாம். இப்போது அடுப்பு பற்ற வைக்க போகிறோம், பாருங்கள். என்னென்ன போட்டுக்கோம் நம்ம. ஒரு பெரிய ப்ரெட்டுக்கு 1.5 லிட்டர் பால், ஒரு 300 கிராம் கோவா, 50 முந்திரி, 50 திராட்சை,
50 வெள்ளரி விதை, லேசாக ஒரு சிட்டிக்க கேசரி பவுட்ரு, சர்க்கரை 1 கிலோ போட்டிருக்கோம். அவ்வளோதான். இப்போ அடுப்பு பற்ற வைக்கிறோம். அடுப்பு பற்ற வச்சிட்ட பிறகு போட்டு அந்த சர்க்கரை கோவா எல்லாமே வந்து நல்லா கிண்ணணும். நல்லா கொதிச்சு வரணும். இது வந்து ஒன்றும் இது பெரிய வேலை இல்லை. வீட்டுங்களில் வந்து பொம்பளையால் அழகாக பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. எல்லாம் பால், சர்க்கரை, கோவா எல்லாம் கரைஞ்சிச்சு. நல்லா கரைஞ்சி இதில் வந்து முந்திரி திராட்சை வந்து அதில் ஊறி அந்த பாலில் கோவாவில் எல்லாம் ஊறினா முந்திரி திராட்சைலாம் சாப்பிடும்போது அருமையாக டேஸ்ட் இருக்கும். நல்லா அருமையாக இருக்கும். இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இது நீங்கள் வந்து வீட்டுங்களில் வந்து நல்லா அழகாக செய்யலாம். இதில் வந்து நெய் எதுவும் சேர்த்துடாதீங்க, பார்த்துங்க. இப்போது ப்ரெட்டு போட போகிறோம். பாருங்கள், பொரிச்சு வச்ச ப்ரெட்டு பொன்னிறமாக இருக்குது. பாருங்கள், பால் எப்படி கொதிச்சு வருது. பாருங்கள், ப்ரெட்டு போடுறோம். அதுங்க அழகா நீங்கள் வீட்டில் வந்து ஒரு 4 பேருக்கு அப்படின்னு செய்கிறது மாதிரி இருந்தால் சின்ன ப்ரெட் வாங்கி போட்டுக்கலாம். எல்லாத்துலேயும் பாதி அவ்வளோதான். இது ஃபேமிலி ப்ரெட்டுனால வந்து ஒரு 15 பேர் அது மாதிரி சாப்பிட்லாம். பாருங்கள், இந்த ப்ரெட்டு வந்து நல்லா அதில் ஊறணும். நல்லா ஊறணும். போட்டு கிண்டினே இருக்கணும் நல்லா. கிண்டினே பஞ்சு மாதிரி ஆகிடும். அப்படியே பஞ்சு மாதிரி ஆகி அந்த பால் சர்க்கரையில் நல்லா ஊறி நல்லா ஹல்வா மாதிரி ஆகிடும். ப்ரெட் ஹல்வா மாதிரி. ப்ரெட் ஹல்வா தான் இது. ப்ரெட் ஹல்வா மாதிரி ஆகிடும். அவ்வளோதான். இது வந்து நம்ம பொரிச்சு வச்ச ப்ரெட்டு வந்து அதில் வந்து அதோடைய பாருங்கள் எல்லாம் ஹல்வா மாதிரி ஆச்சு. பாருங்கள், ப்ரெட் ஹல்வானா இதுதான் ப்ரெட் ஹல்வா. இதில் வந்து வெறும் எதுவுமே மாற்றம் எதுவும் இல்லை. நேச்சுராக உங்கள் கண் எதிரியே செஞ்சு காட்டுறேன். நீங்களும் வீட்டில் வந்து சூப்பராக நீங்கள் செய்யலாம். அவ்வளோதான் இதோடைய மேட்ரு. அவ்வளோதான். இது வந்து பெரிய விஷயமே இல்லை. இது பாருங்கள், நல்லா ப்ரெட் ஹல்வா மாதிரி ஆச்சா. பாருங்கள், ப்ரெட் ஹல்வா மாதிரி ஆயிடுச்சு. எல்லாம் முந்திரி திராட்சை வெள்ளரி விதை எல்லாம் சேர்மானம் நல்லா அதில் இதில் சீராவில் ஊறி நல்லா அருமையாக இருக்கும். இது வந்து ஒரு 10 நிமிஷம் ஆற வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா அருமையான ருசியாக இருக்கும். நல்லா அருமையான ப்ரெட் ஹல்வா நம்ம எல்லாருமே இப்போ சாப்பிட போகிறோம். ஸ்பூனில் இல்லைக்கா எல்லாம் பாருங்கள் எப்படி இருந்த ப்ரெட்டு எப்படி ஆச்சு. பாருங்கள் எப்படி இந்த இப்படி ஆகிட்ட மாதிரியே நல்லா பொன்னிறமாக பொரித்து வச்ச ப்ரெட்டு எல்லாத்துலேயும் பால் சர்க்கரை கோவா எல்லாம் கலந்து இது மாதிரி செஞ்சிங்கன்னா அழகாக நீங்கள் இந்த சப்பாத்தியில் எல்லாத்துலேயும் தொட்டு சாப்பிட்லாம். நீங்கள்